மனிதன் எப்பொழுது எப்படி ஒரு நிலையை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், நான் இறக்கும் வரை அப்படி என்று நிலை எடுத்தால் மட்டும்தான் அனைத்தும் சாத்தியம். நீ இறைசக்திக்கோ இயற்கைக்கோ அளவீடு வைக்க முடியாது. எனக்குள்ள நீங்கள் அளவில் வைத்துக் கொள்கிறீர்கள், ஆனால் நமக்கு அளவீடு கிடையாது. நடக்க வேண்டும் என்று சொன்னால் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைய வேண்டும் அல்லது அமைத்துக் கொள்ள வேண்டும். அமைவது என்று இயற்கை, அமைத்துக் கொள்வது என்பது நீங்களாக இருந்தாலும் இயற்கையாக இருந்து ஒட்டு போனால்தான் சாத்தியம். இல்லைன்னா எனக்காக போய் அப்படின்னு சொல்லி மாத்திக்க முடியுமா? அதெல்லாம் மாற்ற எப்பொழுது மாற்ற முடியும்? அந்த இயற்கை என்ற சக்தியோடு நீ இணக்கமான நிலையை அடைந்தால் மட்டும்தான் அதனுடைய சாத்தியம். புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இயற்கைக்கு புறமாக இருக்கக்கூடிய சக்திகள் உண்மை இருக்கின்றதா என்று சொன்னால் உண்மை இல்லை, நம்பிக்கை தான் இருக்கு. வெறும் நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கின்னு எவ்வளவு காலத்தாங்க காண விட்டுருக்கு. அப்ப உண்மையை எப்பொழுதுதான் நீங்கள் போய்கொண்டே இருப்பீர்கள் அறிவதற்கு. அப்ப தேடுதல் எப்படி முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும், எதை தேட வேண்டும், எங்கே தேட வேண்டும், ஏன் தேட வேண்டும், அதற்கு ஒரு மூல நிலை வேண்டும் அல்லவா? அதுதான் பிறந்த தினத்தை உற்று நோக்குங்கள், அந்த தினத்தை கவனியுங்கள். அப்படி நீங்கள் விளக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய செயல்பாட்டுக்குள் ஒரு நிலை உண்டு. என்ன இருக்குது? அதான் கர்ம வினை. அதாவது கர்ம வினைனா என்னங்க? நாம இருக்கக்கூடிய இந்த எண்ணங்கள் அழிந்து விடுவது கிடையாது. எவ்வளவு காலம் வேண்டுமானால் வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த வலிமையான எண்ணங்களுக்கு தகுந்தார்கள் அழிவு இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சத்தியவான் அந்த கருத்தை வெளியெழுப்பி இருந்தான் என்று சொன்னால் அது காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும். ஒரு பொய்யன் ஒரு எண்ணத்தை எழுப்பி கொண்டிருந்தால் என்று சொன்னால் அது காலமெல்லாம் இருக்காது. ஏன்னா அந்த கருத்துல உண்மை கிடையாது, சரியானது கிடையாது. ஆனால் பெரும்பாலான மக்கள் இன்னும் வாழ்ந்துதான். அதுக்காக என்ன பண்ணுறோம்? எல்லா கருத்தையும் இவர் விட்டுட்டு போனாரு, எக்ஸ் விட்டுட்டு போனாரு, அந்த கருத்து எழுது வய வந்தோன்னா அதே கருத்து தான். எங்க அப்பா சொன்னாருன்றதுக்காக இன்ன வரைக்கும் காலமெல்லாம் வளர மனிதர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்? பிடிவாதம். அப்பா தெரியாம சொல்லிட்டாரு. அப்பா இன்னைக்கு பிள்ளை என்ன, நான் தான் எனக்கு கொஞ்சம் இல்லாம சொல்லிட்டேன், உனக்கு தான் இருக்குது. எங்க அப்பா என்ன படிக்க வைக்கலாம், அதனால என்ன சொல்லிட்டேன், உன்னை நான் படிக்க வச்சேன், நீ சிந்திக்க கூடாது அப்படின்னு உங்க அப்பா கேட்டு தானே ஐயோ தப்பு பண்ணிட்டு அதை நீ உள்ள ஏன் சிந்திக்க மறுக்கின்றாய்? அப்பா சொல்லல, நாம தான் சுயமா சிந்திக்கணும். இல்லை கடைசி வரைக்கும் உங்க அப்பா பணம் வரல தான் வீடு கட்டி இருக்கணும், நேரம் போகக்கூடாதுன்னு சொல்லி தான் கடைசி வரைக்கும் பணம் வரல இருப்பேன். ஏன் குலத்தொழில் தான்ப்பா செய்யணும், விட்டுட்டீங்கன்னா சொன்னா நம்ம குலமே இருமான்னு சொன்னாருன்றது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கிறீங்க. என் புள்ள படிக்கணும், மேல போகணும், அது போகணும் நினைச்சு பாருங்க. உங்களிடத்தில் தான் இருக்கின்றது அந்த நிலை. ஆனால் அதே நிலை தான் ஒவ்வொரு இடத்திலும் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாகுது. என்னன்னா கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் குறையும். நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதிகமாக இருப்பதற்கு அதிகப்படியான பலம் இருக்கின்றது, அதனால அவங்க அதிகம் வச்சுக்கிறாங்க.